வணக்கம். இப்போ பாருங்கள், இங்கே கீரை இருக்குது. இந்த கீரை பூரா இன்றைக்கி பறித்து பொரியல் பண்ணலான்னு இருக்கேன். நேச்சுரலாக இருக்குது கீரை. இந்த மருந்து அடிக்கலை, ஒன்றும் அடிக்கலை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுக்கு இடம் இருக்கிறப்ப கொஞ்சம் இடத்துல கீரை விதையை வாங்கி போடலாம். ஒரு கத்திரிக்காய் விதை, ஒரு வெண்டைக்காய் விதை. வெண்டைக்காய் விதையெல்லாம் நான் இங்கே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 மழை வந்துச்சுன்னா தலதலன்னு வந்துடும். அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறேன். அது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில். கீரை எல்லாம் அவ்வளோ நல்லது. நம்ம இந்த பூ இந்த மாதிரி வர விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியே நம்ம பிடுங்கிடணும். நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் கீரை வச்சுருந்தீங்கன்னா, இது தண்டங்கீரை இதுக்கு பேர். இந்த மாதிரி பறிச்சுக்கணும். இந்த நாள் இது சுக்குட்டி கீரை பறித்து செஞ்சேன். இன்னைக்கு தண்டங்கீரை. பத்தாவதுக்கு முருங்கைக்கீரை கூட இருக்குது. முருங்கைக்கீரையெல்லாம் க்ளீன் பண்ண டைம் இல்லை. எனக்கு ஒர்க் இருக்குது. இன்றைக்கி யாரோ லீவை போட்டாங்க. அதனால எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. யாராச்சும் லீவு போட்டால் நம்மளுக்கு வேலை கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போயிடுவேன். இன்றைக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளோ வளர்த்தலாமா இதெல்லாமே அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கீரையே குடும்பமே விட மாட்டேங்கிறா. வம்புழுக்கிட்டே இருக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், கீரையை எப்போவுமே நம்ம கழுவிட்டு தான் இங்கே பாடுற மேலே இது மேலே அந்த மிஷின் மேலே கூலிங் மிஷின் மேலே என்னது பார்க்கணும். இந்த நாரெல்லாம் எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாரெல்லாம் எடுத்துட்டு இதை கழுவிக்கணும். கழுவிட்டு தான் கீரையை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணி, கீரையை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கழுவவே கூடாது. அதில் இருக்கிற சத்துக்கள் பூரா போயிடும். அதனால் நான் எப்போவுமே கீரையை கழுவிட்டு தான் அறிவேன். பொரியலுக்காலும் சரி, குழம்புக்கு போகிறோன்னாலும் சரி, எதுக்கானாலும் சரி அப்படி தான் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வேறு மழை மந்தாரமாகவே இருக்குது எங்கள் ஏரியாவில். காலையிலே மழை தட்டும் போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலே செடி வச்சு